நம்ம ஃபேவரட் ஹீரோ மேரியோ ஒரு பிளம்பர். ஏன் ஒரு ஃபயர் ஃபைட்டராவோ இல்ல டாக்டராவோ இல்ல? The answer is not in the story. It's in the technology. The year was 1981. Mario's original character sprite was just 16 pixels tall. இவ்ளோ சின்ன ஸ்பேஸ்ல மாரியோ ஒரு மனுஷன்னு புரிய வைக்கிறதே ரொம்ப கஷ்டம். So, Shigeru Miyamoto clever design choices யூஸ் பண்ணாரு. Problem number 1, the face. ஒரு வாய் வரைஞ்சா ஒரு ஸ்மட்ச் மாதிரி தான் தெரியும். So, அதுக்கு பதிலா ஒரு பெரிய முஸ்டாஷ் வச்சாரு. அது நோஸ ஃபேஸ்ல இருந்து தனியா காட்டுச்சு. Problem number 2, the hair. ஜம்ப் பண்ணும்போது ஹேர் அனிமேட் பண்றது 8-bitல impossible. So, ஒரு சிம்பிள் ஹேட் போட்டாரு. ப்ராப்ளம் சால்வ். அதே மாதிரி ஓவரால்ஸ் போட்டதால அவரோட கை கால் மூவ்மெண்ட் ரொம்ப கிளியரா தெரிஞ்சது. அந்த டைம்ல மியாமோட்டோ டிசைன் பண்ண மாரியோ ப்ரோஸ் கேம்ல எனிமீஸ் பைப்ஸ்ல இருந்து வந்தாங்க. ஸோ பைப்ஸோட டீல் பண்ற ஆள் பிளம்பர். ஸோ மாரியோ ஒரு பிளம்பரா இருக்கிறதுக்கு காரணம் ஸ்டோரி இல்ல, டெக்னிக்கல் லிமிடேஷன்ஸ். இது மாதிரி வேற எந்த கேரக்டரோட டிசைன் ஸ்டோரி உங்களுக்கு தெரியணும்? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா மோனோலித் அகாடமியை ஃபாலோ பண்ணுங்க.